அதிகாலை 7 மணிக்கு எவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குது பார்த்திங்கன்னா. நேற்று ஈவினிங்கே அது வந்து க்ளீன் பண்ணி வச்சு அடிக்குது நல்லா மழைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. சரி, அதனால் வந்து எல்லா ஓடிசலெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஒதுக்கி வச்சுட்டு போய் படுத்தேன். காலையில் 6:30 இல்லை 7 வந்தேன்னா எனக்கு எல்லாம் வாஷ் பண்ணிட்டு கீழே போகும்போது ஒரு 8:30 பக்கம் இருக்கும். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் வேலை. ஏன்னா சம்மர் சீசன், வீட்டில் பசங்க வெக்கேஷன்றதுனால எனக்கு இது கொஞ்சம் ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக வாஷ் பண்ணலாம். இன்னொன்று என்கிட்ட வாஷிங் மிஷின் இருக்குது. கொஞ்சம் சர்வீஸ் சென்சார் ப்ராப்ளமாக இருந்தது, சர்வீஸ் பண்ணினோம். எனக்கு வந்து இந்த ஹேண்ட் வாஷ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்க ஃபீலிங்கு. ஸோ பாடிக்கு ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்குது. எனக்கு ஒரு மாதிரி லேசினஸ் இருக்கிற மாதிரி மிஷின் உள்ள போட்டு, அதுவும் இல்லாமல் ஸ்கூலுக்கோ போகல, ஃப்ரீயாக தான் இருக்குன்றதுனால வாஷிங் மிஷின் போடாமல் நாங்கள் ஹேண்ட் வாஷ். ஆக்சுவலாக காக்கா வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பித்ருக்கள் அப்படின்வாங்க. பட் இந்த காக்கா என்ன எதுலன்னு எனக்கு தெரியல. எங்கே இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டு மேலே தான் போட்டு, அது இல்லாமல் கஷ்டப்பட்டு வீட்டை கட்டி நம்ம போட்டால் இந்த பிள்ளைங்க வந்து மண்ணு நோண்டி எல்லாமே அலங்கோலம் பண்ணிடும். போகும்போது இப்படி தான்